Next, fourth question. Arrange the thirds in descending order. So, cubed root of 5, ninth root of 4 and sixth root of 3. So, if we have the descending order, we will have where roots. If we have the descending order, we will have the so, all the time, we will convert the root of 1. We will find the descending order or ascending order. Find so, first, we will LCM find the LCM of 3, 9 and 6. This is 18. So, எல்லாமே 18th root அப்படின்ற ஃபார்மட்ல கொண்டு வரணும். So, 3 root 5 is equal to இப்ப 3-ஐ வந்து எது கூட மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு 18 வரும்மோ அதே நம்பரை உள்ள பவர்லயும் ரைஸ் பண்ணனும். So, 3 into 6 is equal to root of 5 power 6 which is equal to 6 3s are 18. So, 18th root of 15,625. Then, 9th root of 4 is equal to 9 வந்து 2 ஆல மல்டிப்ளை பண்ணா நமக்கு 18 வரும். So, 2 into 9th root of 4 square which is equal to 18th root of 16. Then 6th root of 3 is equal to 6 3s are 18. So 3 into 6 root of 3 cube which is equal to 18 root 27. So இப்ப எல்லாமே 18th root அப்படினு வந்துருச்சு. So இப்ப இதுல எது bigger எது smallன்றத ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணலாம். So 18th root of 15625 is greater than 18th root of 27 is greater than 18th root of 16 which is nothing but cubed root of 5 is greater than 6th root of 3 is greater than 9th root of 4. Yana inge 18th root of 15625 oda value cubed root of 5. So ipa idha namba descending order la ezhudiyaachu. Second subdivision 2 root of 3 root of 5. So inge vandu rendu root value kuduthirukanga comma cubed root of 4th root of 7, comma square root of 3. So, kuduthirukka question eduthu ezhudikkom. Inge vandu enna irukna 3 2s are 6, then 4 3s are 12. Idu vandu 2 irukada understood. So, 2 2s are 4. Inda moon number ku LCM eduthingina ungalku 12 varum. So, square root of cubed root of 5 is equal to 6 root 5. So, ipo idha namba 12 nu convert pannom. So, 2 ala multiply pannom. Appo 12 root of 5 square which is equal to 12 root of 25. So, inge 4 3s are 12 direct away irukku. So, 12th root 7. Then, root square root of, again square root of 3 is equal to 4th root of 3. So, idu vandu 3 ala multiply pannom. So, 3 to the power raise pannom. So, 12th root of 3 cube is equal to 12th root of 27. So, ipo ellame 12th root endra format la irukku. Ipo nama descending order la ezhudalam. So, 12th root of 27 is greater than 12th root of 25 is greater than 12th root of 7. So, idoda original question la kuduthirukka value eduthu ezhudirom. So, square root of 3 is greater than square root of cubed root of 5 is greater than cubed root and 4th root of 7. Question number 5. Can you get a pure third when you find first one the sum of two thirds, second one the difference of two thirds, third one the product of two thirds and fourth one is the quotient of two thirds. அதாவது என்ன கொடுத்திருக்காங்கன்னா இப்போ sum of two thirds அப்படின்னு நம்ம பண்ணோம்னா நம்மளுக்கு திருப்பி கிடைக்கிற ஆன்சரும் நம்மளுக்கு thirdல கிடைக்குமா அப்படின்றதான் நம்ம ஃபைண்ட் பண்ணணும். So, first subdivision. So, the sum of two thirds na, yes, we get a third. Eppadi na, example, 3 root 2 plus 5 root 2, which is equal to 3 plus 5 root 2 is equal to 8 root 2. So, second example, 3 root 6 plus 2 root 6 is equal to 3 plus 2 root 6 which is equal to 5 root 6. So, ipa namba rendu third add pannona, nammalku thirupi again no third dhaan kedaikkudhu. The second subdivision, the difference of two thirds solution, yes we get a third. Example, root 75 minus root 48. So, 75 வந்து நம்ம 25 into 3 split பண்ணலாம். Minus 48 is 16 into 3 which is nothing but 5 root 3 minus 4 root 3. So, 5 minus 4 is 1. So, 1 into root 3 is root 3. Then, root 98 minus root 72. So, factorization பண்ணலாம் which is equal to root of 49 into 2 minus 36 into 2. So, 7 root 2 minus 6 root 2. 7 minus 6 root 2 is equal to root 2. அப்பா, 2 third subtraction பண்ணாலும் நம்மளுக்கு திருப்பி ஒரு third தான் நம்மளுக்கு கிடைக்குது. Third subdivision, the product of two thirds. Yes, we get a third. இப்ப ரெண்டு third வந்து product எடுக்கிறோம். Root 8 into root 6 is equal to root 8 into 6 is equal to root 48. Root 11 into root 3 is equal to root 11 into 3 is equal to root 33. Next, fourth subdivision, இப்ப quotient எடுக்கப் போறோம். Fourth subdivision, the quotient of two thirds solution. Yes, we can get a third.
So example root 55 divided by root 5 which is equal to root 11 into 5 divided by root 5. இப்போ வந்து ரூட்டை வந்து ரெண்டுத்துக்கும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கிறோம். So root 11 into root 5 divided by root 5. Root 5 root 5 gets cancelled which is equal to root 11. So second example root 65 divided by root 13 which is equal to 65 வந்து 13 into 5 அப்படின்னு ஸ்ப்ளிட் பண்ணலாம் divided by root 13. Root 13 root 13 cancel ஆயிடும் நம்மளுக்கு ரிமைனிங் ரூட் ஃபைவ் மட்டும் வரும். ஸோ அதே மாதிரி ரெண்டு சர்டை டிவைட் பண்ணாலும் நம்மளுக்கு கிடைக்கிற ரிமைனிங் கோஷன்ட் வந்து ஒரு சர்டாக தான் இருக்குது. க்வெஸ்சன் நம்பர் 6, கேன் யூ கெட் எ ரேஷ்னல் நம்பர் வென் யூ கம்ப்யூட் த சம் ஆஃப் டூ சர்ட்ஸ், த டிஃப்ரென்ஸ் ஆஃப் டூ சர்ட்ஸ், த ப்ராடக்ட் ஆஃப் டூ சர்ட்ஸ், த கோஷன்ட் ஆஃப் டூ சர்ட்ஸ். ஸோ மொதல் என்ன பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு சர்டையும் ஆட் பண்ணும்போது சப்ராக்ட் பண்ணும்போது டிஃப்ரென்ஸ் அண்ட் கோஷன்ட் எடுக்கும்போது நம்மளுக்கு சர்ட் கிடைச்சிதா அப்படின்றத பார்த்தோம். இப்போ வந்து ரெண்டு சர்டை சம் பண்ணும்போது நம்மளுக்கு ரேஷனல் நம்பர் கிடைக்குதா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ண போகிறோம். ஸோ சொல்யூஷன் ஃபஸ்ட்டு சப் டிவிஷன் த சம் ஆஃப் டூ சர்ட்ஸ், எஸ் த சம் ஆஃப் டூ சர்ட்ஸ் வில் கிவ் எ ரேஷனல் நம்பர். ஸோ அதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். ஸோ டூ ப்ளஸ் ரூட் த்ரீ ப்ளஸ் டூ மைனஸ் ரூட் த்ரீ, ஸோ விச் இஸ் ஈக்குவல் டு டூ ப்ளஸ் ரூட் த்ரீ ப்ளஸ் டூ மைனஸ் ரூட் த்ரீ. இப்போ ப்ளஸ் ரூட் த்ரீ மைனஸ் ரூட் த்ரீ கெட்ஸ் கேன்சல் விச் இஸ் ஈக்குவல் டு ஃபோர். அதே மாதிரி செகண்ட் எக்ஸாம்பிள் ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் செவன் மைனஸ் ரூட் ஃபைவ் விச் இஸ் ஈக்குவல் டு ரூட் ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் செவன் மைனஸ் ரூட் ஃபைவ், ப்ளஸ் ரூட் ஃபைவ் மைனஸ் ரூட் ஃபைவ் கெட்ஸ் கேன்சல் விச் இஸ் ஈக்குவல் டு 11. ஸோ ரெண்டு சர்ட் வேல்யூஸை நம்ம ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ரேஷனல் நம்பர் கிடைக்குது. செகண்ட் சப் டிவிஷன் த டிஃப்ரென்ஸ் ஆஃப் டூ சர்ட்ஸ், எஸ் த டிஃப்ரென்ஸ் ஆஃப் டூ சர்ட்ஸ் வில் கிவ் அ ரேஷனல் நம்பர். எக்ஸாம்பிள் ஃபைவ் ப்ளஸ் ரூட் செவன் மைனஸ் மைனஸ் ஃபைவ் ப்ளஸ் ரூட் செவன் விச் இஸ் ஈக்குவல் டு ஃபைவ் ப்ளஸ் ரூட் செவன் ப்ளஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஃபைவ் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரூட் செவன். ஸோ ப்ளஸ் ரூட் செவன் மைனஸ் ரூட் செவன் கேன்சல் விச் இஸ் ஈக்குவல் டு 10. இன்னொரு எக்ஸாம்பிள் ரூட் லெவன் ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் ஆஃப் மைனஸ் த்ரீ ப்ளஸ் ரூட் லெவன். ஸோ ரூட் லெவன் ப்ளஸ் ஃபைவ் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் த்ரீ தென் ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரூட் லெவன். ஸோ ப்ளஸ் ரூட் லெவன் மைனஸ் ரூட் லெவன் கெட்ஸ் கேன்சல். ஸோ ஃபைவ் ப்ளஸ் த்ரீ இஸ் எயிட். தென் தேர்ட் சப் டிவிஷன் த ப்ராடக்ட் ஆஃப் டூ சர்ட்ஸ், எஸ் த ப்ராடக்ட் ஆஃப் டூ சர்ட்ஸ் வில் கிவ் அ ரேஷனல் நம்பர். எப்படின்னா எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஸோ ரூட் ஆஃப் 125 இன்ட்டு ரூட் 45 விச் இஸ் ஈக்குவல் டு 125 எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம் அப்படின்னா 25 இன்ட்டு ஃபைவ் அண்ட் 45 எப்படி ஸ்ப்ளிட் பண்ணலாம்னா 9 5s are 45. ஸோ விச் இஸ் ஈக்குவல் டு 5 root 5 இன்ட்டு 3 root 5. ஸோ 5 3s are 15 விச் இஸ் ஈக்குவல் டு 15 root 5. நெக்ஸ்ட்டு ரூட் 150 இன்ட்டு ரூட் 6 இஸ் ஈக்குவல் டு 150 25 இன்ட்டு 6 எழுதலாம் இன்ட்டு ரூட் 6 விச் இஸ் ஈக்குவல் டு இது வந்து 5 square. ஸோ 5 root 6 இன்ட்டு ரூட் 6 ரூட் 6 இன்ட்டு ரூட் 6 6. ஸோ 5 6 are 30. ஸோ ப்ராடக்ட் ஆஃப் டூ சர்ட்ஸ் வில் கிவ் எ ரேஷ்னல் நம்பர். தென் ஃபோர்த் சப் டிவிஷன் த கோஷன்ட் ஆஃப் டூ சர்ட்ஸ். ஸோ அதே மாதிரி கோஷன்ட் ஆஃப் டூ சர்ட்ஸ் வில் கிவ் எ ரேஷ்னல் நம்பர். ஸோ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ரூட் 32 டிவைடட் பை ரூட் 8. ஸோ 32 வந்து 8 4s are 32 ஸ்ப்ளிட் பண்ணலாம். ஸோ தனித்தனியாக ரூட் செப்பரேட் பண்ணிக்கிறோம். ஸோ ரூட் 8 ரூட் 8 கெட்ஸ் கேன்சல் விச் இஸ் ஈக்குவல் டு ரூட் 4 விச் இஸ் நத்திங் பட் 2. நெக்ஸ்ட் செகண்ட் எக்ஸாம்பிள் ரூட் 50 டிவைடட் பை ரூட் 2. ஸோ 50 வந்து ரூட் 25 இன்ட்டு 2 ஸ்ப்ளிட் பண்ணுறோம் டிவைடட் பை ரூட் 2. ஸோ ரூட் 2 ரூட் 2 கெட்ஸ் கேன்சல் நம்மளுக்கு ரிமைனிங் ரூட் 25 மட்டும் வரும். ஸோ ரூட் 25 இஸ் நத்திங் பட் 5. இதோட இந்த எக்ஸசைஸ் ஓவர் ஆகுது. தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.